ஹாய் காய்ஸ், வெல்கம் டு வைமன் vlogs. நான் உங்கள் சஃபி. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம இங்க பஹ்ரைன்ல சனாபிஸ்ல இருக்கிற தனா மாலுக்கு தான் வந்திருக்கோம். தனா மால் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு தனா மால்ல ஒரு கார் ஷோ நடக்குது. அந்த கார் ஷோக்கு தான் நாம வந்திருக்கோம். இந்த கார் ஷோ எப்படி இருக்கு, இங்க வந்து என்னென்ன கார்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாம் புது காரா இருக்கா இல்ல பழைய காரா இருக்கா இல்ல விண்டேஜ் கார்ஸ் இருக்கா அப்படின்ற எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் யாராவது கார் பிரியரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க வந்து கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பஹ்ரைன்ல நிறைய ஹாப்பனிங்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம சேனல்ல வந்து நம்ம வந்து வீடியோஸா போட்டுக்கிட்டே இருக்க போறோம். அதை பத்தியான அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மறுபடியும் பஹ்ரைன்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ நாம கார் ஷோ நடக்கிற இடத்துக்குள்ள போயாச்சு. இந்த கார் ஷோவோட பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா டிடி கார் ஷோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது தனா மால்ல நடக்குது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து முக்காவாசி இங்க இருக்கிற கார் எதுவுமே வந்து இந்த கார் ஷோ நடத்துறாங்க பாத்தீங்களா, இது எதுவுமே அவங்களுடைய கார்ஸ் கிடையாது. இப்போ நம்ம கிட்ட சொந்தமா பஹ்ரைன்ல நம்ம வந்து நம்மளுடைய கார் வந்து ஒரு எக்ஸாட்டிக் கார் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நாம வந்து நம்ம காரை கொண்டு போய் அவங்க வந்து நிப்பாட்டி வச்சிருக்கலாம். உங்களுக்கு நான் வந்து அந்த மாதிரி நிறைய காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பாருங்க எல்லாமே ரொம்ப சின்னதான காரு இல்ல பெருசான காரு, அந்த காலத்து காரு. உங்களுக்கு வந்து இந்த கார்ஸ்ன்ற கார்ட்டூன்ல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான காரு, நீங்க அனிமேஸ்ல பாக்குற கார்ஸ், அந்த மாதிரி நிறைய கார்ஸ் வந்து நான் இங்க பார்த்தேன். நீங்க ஒரு கியர் ஹெட்டோ இல்ல வந்து ஒரு கார் எந்தூசியாஸ்டாவோ இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா போற மாதிரி தெரியும். பட் ஆனா ஸ்டில் உங்களுக்கு வந்து நிறைய கார்ஸ் வந்து நீங்க வந்து இந்த வீடியோல வந்து நீங்க வந்து பார்க்கலாம். எக்ஸாட்டிக் கார்ஸ், பழைய காரு, புது கார் எல்லாமே நீங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கார் ஷோ ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கார் ஷோக்கு போயிருந்தேன். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து பிளட் ரெட்ல வந்து ஒரு சூப்பரான கார்பெட் வந்து நின்றுச்சு. இது பாத்தீங்கன்னா 2 சீட்டர்ஸ். உங்களுக்கு வந்து வேற லெவல்ல வந்து கார்ஸ் எல்லாருமே அவங்களுடைய கார்ஸை கொண்டு வந்து ஃபுல்லாவே வந்து ஷோகேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிதான் சொல்லும். இந்த ஈவென்ட்ல கார்ஸ் மட்டும் இல்லாம நிறைய சூப்பர் பைக்ஸும் வந்து ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா வந்து பார்க்க போன வியூவர்ஸ் எல்லாரையுமே வந்து ரொம்பவே அவங்க கண்ணை கவர்ந்தது கார்ஸ் மட்டும் தாங்க. இங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இங்க உங்களுக்கு இந்த டொயோட்டோல இருந்து, நிசான்ல இருந்து, உங்களுக்கு ஃபெராரி, லம்போர்கினி, ஆடி, மெக்லாரன், அந்த மாதிரி நிறைய கார்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே இருந்துச்சு. இது ரொம்ப வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்க பாக்குற கார் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த காலத்து கேடிலக் சொல்லுவாங்கல்ல, இதுதான் வந்து அந்த காலத்து அந்த எக்ஸாட்டிக் கார்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த டான்ஸ், அப்புறம் இந்த ட்ரக் பெட்லர்ஸ்ல வச்சிருக்கிற மாதிரி கார்ஸ். இப்போ நீங்க வந்து பிரேக்கிங் பேடு இல்ல வந்து கிங் ஆஃப் டல்சா அப்படின்ற இந்த சீரீஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுல இருக்கிற கார்ஸ். இங்க பாருங்க நார்மலான கார்ஸ். இங்க பாருங்க, இது இந்த கார் வந்து உங்களுக்கு கண்ணாடி வந்து அந்த ஹெட்லைட் இருக்கு பாத்தீங்களா, ஹெட்லைட் உள்ள போட்டு வெளியே வருங்க. இது பாருங்க, பக்கத்துல இருக்கிற கார் சேம் வெரைட்டி கார் தான், ஆனா அதுல வந்து ஹெட்லைட் வந்து உள்ள வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அந்த காலத்து வந்து டிராவல் டு த ஃபியூச்சர் அந்த மாதிரி நிறைய படம் பாத்தீங்களா, அந்த படத்தெல்லாம் நீங்க வந்து இந்த கார்ஸ் வந்து பார்த்திருப்பீங்க. இது வந்து சொந்தமா யார் வேணாலும் கார்ஸ் கொண்டு வந்து இந்த ஷோகேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஈவென்ட்ன்றனால நிறைய பேர் வந்து ரொம்பவே காலையிலேயே சீக்கிரமா வந்து அவங்களுடைய கார் வந்து உங்களுக்கு வந்து ஷோகேஸ் பண்ணாங்க. அதனால தான் வந்து நீங்க வந்து நிறைய நார்மலான கார்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. சில கார்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட இன்ஜினியும் ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க டோர்ஸ் ஓபன் பண்ணி இன்டீரியர்ஸும் போட்டோ எடுக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இது பார்க்கறது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சிங்கிள் பிஸ்டல் இன்ஜின், டபுள் பிஸ்டல், 8 லிட்டர் இன்ஜின், அந்த மாதிரி நிறைய இன்ஜின்ஸ் வெரைட்டிஸ் வந்து நிறைய வந்து ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. வேற லெவல்ல இருந்துச்சு தான் அப்படின்னு சொல்லணும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்த டொயோட்டோல வந்து இருக்கிற அந்த கேம்ரி மாடல்ங்க. எப்படி இருக்கு பாருங்க, டொயோட்டோ கேம்ரி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன மாடல். அந்த காரை வந்து நிறைய பேர் எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டொயோட்டோவோட சிக்னேச்சரான உங்களுக்கு வந்து சிடான் கிளாஸ் தான் உங்களுக்கு அந்த கேம்ரி. அந்த கேம்ரியோட வெரி ஃபர்ஸ்ட் மாடல் வந்து இதுதான். அந்த லெவலுக்கு வந்து சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து, ஆனா இதுல ஒரே ஒரு டோரோட இருந்துச்சு.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோண்டால உங்களுக்கு வந்து இங்க மாட்ஸ் பண்ண கார்ஸ் எல்லாமே வந்து இங்க வந்து ஷோகேஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு வந்து பக்கத்துல பார்த்தது வந்து ஹோண்டா வந்து வயலட் கலர்ல இருந்துச்சு. இது ரெட் கலர்ல ஹோண்டா எல்லாமே ரொம்ப நாள் முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹோண்டா மாடல் இன்னுமே வந்து ஆக்டிவா ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே. அதே மாதிரி இதுல ரொம்ப நான் டிஃப்ரெண்டா பார்த்தது இந்த வண்டிகள் எல்லாமே கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டாங்க நம்மளுடைய ஃபெராரிங்க. இத ஃபெராரின்னு நினைக்கிறேன், பார்க்கலாமே என்ன கார் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெராரி தான். இதுல பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து அந்த ஏர் பென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏர் பென்ஸ் வந்து வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்றோம். உங்களுக்கு வந்து அந்த கார் வந்து ஸ்பீட் எலிவேட் பண்றதுக்காக சூப்பராகவே டிசைனிங்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் முடியல, ஏன்னா வந்து உள்ள வந்து ஃபுல்லாவே வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால நம்மளுக்கு வந்து பெருசா ஒன்றும் இந்த மாடல் உங்களுக்கு 2020 மாடல் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அதுல ரொம்ப பெருசா தெரியல. சில கார்ஸ் வந்து இந்த கார் ஷோ நடத்துறவங்களே வந்து எக்ஸாட்டிக்கா நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அது வந்து உங்களுக்கு நேம் போர்ட்ஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. இது என்ன மாடல், என்ன லிட்டர் இன்ஜின், இதுல என்ன டர்போ சார்ஜர் இருக்கு அப்படின்றத. இங்க பாருங்க, உள்ள வந்து இன்ஜினுக்குள்ள லெக்ஸஸ்ல வந்து சும்மா அந்த ஸ்டிக்கரிங் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல பார்த்தா ஒன் ஆஃப் த சூப்பர் பைக்ஸ் இது. உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும், இதுல பாக்குற கார்ஸ் எல்லாமே யார் யாரெல்லாம் வந்து இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சீரிஸ் பார்த்திருக்கீங்க, இந்த 1 to 10 ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ், அதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படத்துல வந்து நீங்க பாக்குற எல்லா காருமே, முக்கவாசி நான் பார்த்து நினைச்ச எல்லா கார்ஸுமே இங்க இருந்துச்சுங்க. ஒரு கார் கூட இங்க இல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க பார்த்து அந்த விண்டீசலோ இல்ல வந்து பால் வால்கரோ ஓட்டுற அந்த கார்ஸ் எல்லாமே இங்க வந்து ஷோகேஸ் பண்ணி பாருங்க. இது பாருங்க, நிசான் சில்வா. உங்களுக்கு இந்த டிசைன்லாம் வந்து நீங்க வந்து அந்த படத்துல பார்த்திருந்தீங்கன்னா அந்த படத்துல வந்து இந்த கார்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. இவங்க இந்த கார் வந்து ரேஸ் போறாங்க பாத்தீங்களா அந்த ஈவென்ட்ல. நீங்க கண்டிப்பா ஒரு கார் எந்தூசியஸ்டோ இல்ல கார் வந்து ரொம்ப பிடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, காரை பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, இந்த கார்ஸ்ல என்ன கார்ஸ், இதுக்கான எப்படி உங்களுக்கு வந்து இது எந்த மாடல்ஸ், இதுல இதோட இன்ஜின் வந்து எந்த லெவலுக்கு டிஃபரா இருக்கு அப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். இது பாருங்க, உங்களுக்கு வந்து இன்டீரியர்ஸும் கூட ரொம்பவே நல்லா பிரீமியமா சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பழைய கார் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு. இந்த கார்ல உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டா அந்த போனட் வச்சிருந்தாங்க. நான் இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்லை. உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும், இந்த போனட் வந்து உங்களுக்கு ரொம்பவே டிரான்ஸ்பரண்டா இருக்கு. அது எப்படி வந்து ஸ்பீடா போனா கூட அந்த இது தாங்குது, இல்ல அந்த இன்ஜின் ஹீட் எப்படி அந்த போனட் வந்து தாங்குது அப்படின்றது எனக்கு தெரியல. அடுத்து நம்ம பார்த்தது இந்த yellow கலர் லம்போர்கினி எல்லாருக்குமே தெரியும். லாம்போவோட சிக்னேச்சரான கலர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து லாம்போல இனிஷியல் டேஸ்ல லாம்போவோட சிக்னேச்சரான கலர்ஸ்னா அது yellow தான். அந்த லாம்போ தான் இது. இது ரொம்பவே பழைய மாடல். எனக்கு தெரிஞ்சு இது 2010 இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த மாடலா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க வந்து உல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் படத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அதுல வந்து இந்த லம்போர்கினியை காட்டிட்டு இருப்பாங்க. அதுதான் இது. இதுவும் நம்மளுக்கு வந்து உள்ள பாக்குறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் இந்த ஓனர்ஸும் வந்து இங்க இல்ல, ஓனர்ஸ் வந்து விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க, சூப்பர்வைசர் மாதிரி அதையாவது விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம உள்ளேயும் ஓபன் பண்ணி பார்க்க முடியல, டெஸ்ட் டிரைவும் நம்மளால கேட்க முடியல. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்லரட்டோட இனிஷியல் இன்ஜின், உங்களுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ண இன்ஜின், டர்போ சார்ஜரோட இருக்கிற இன்ஜின் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு போனட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு பாருங்க. அப்படியே தனியா உங்களுக்கு பீஸா, அப்படியே ஆல்ரெடி பீஸா இருக்கிற மாதிரி இருக்கு. இதோடைய கீர் ஸ்டைல், இதோடைய ஸ்டேரிங் ஸ்டைல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி சொல்றேனே, அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல உங்களுக்கு என்ன ஸ்டைல்ல வந்து நீங்க வந்து கார்ஸ் பாப்பீங்களோ அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து ஸ்டேரிங் வீல், அப்புறம் வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கியர் பாக்ஸ், அது எல்லாமே பாப்பீங்க பாத்தீங்களா, அந்த கியர் போடுறது, அது எல்லாமே வந்து இங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த லெவல்ல உங்களுக்கு வந்து அவ்வளவு பழைய கார் வச்சிருந்தாங்க. இது ஆஸ் யூசுவல் உங்களுக்கு வந்து ஆடியோட ஆடியோட ஒரு ஃபாஸ்டஸ்ட் இன்ஜின் கார் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இது வந்து ஆடியோட R8 ஒயிட் கலர்ல இருந்துச்சு. அதுவும் வந்து இந்த கார்பன் பிளாக் இருக்கு பாத்தீங்களா, அந்த கார்பன் பிளாக் போட்டு பக்காவா ஒரு மாதிரி டிசைன்ல சூப்பரா பண்ணி வச்சிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் V10 இன்ஜின் இதுல வந்து உள்ள இருக்கு. இது பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாவே ஒயிட் கலர் இன்டீரியர்ஸ்ல ரொம்பவே சூப்பரா மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து உங்களுக்கு வந்து டியூவல் சீட்டர்ஸ் தான். இதுல வந்து இன்ஜின் வந்து நம்மளுக்கு பின்னாடி இருக்கும், உங்களுக்கு வந்து முன்னாடி இருக்காது. அதே மாதிரி இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், வேற லெவல்ல இருந்துச்சு. உங்களுக்கு பாக்குறதுக்கே பக்காவா மெயின்டைன் பண்ணி சூப்பரா இருந்துச்சுங்க. இங்க உங்களுக்கு அந்த ஈவென்ட் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியலா கூட்டம்லாம் ரொம்பவே கம்மியா தான் இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்தை விட காரை ஷோகேஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் நிறைய பேர் கார்ஸ் எடுத்துட்டு வந்து திரும்பி எடுத்துட்டு போயிட்டாங்க தான் சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கிற எக்ஸோட்டிக் கார்ஸ் விட நிறைய எக்ஸோட்டிக் கார்ஸ் வந்து நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. பட் ஆனா அவங்களால வந்து ஷோகேஸ் பண்ண முடியல. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து டொயோட்டோட சுப்ராவோட வெரி ஃபர்ஸ்ட் மாடல். உங்களுக்கு ஓனர் வந்து நல்லா ஃபுல்லா அந்த ஆயில் ஏதோ கரெல்லாம் பட்டிருக்கு போல, அது வந்து பக்காவா கிளீன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டாஜ் வந்து இருக்கு பாத்தீங்களா, அந்த டாஜ்ல நிறைய ஸ்டைலான உங்களுக்கு மாடல்ஸ், நிறைய வேரியன்ஸ் எல்லாமே நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அதுதான் நீங்க இங்க பாக்குறது. டாஜ்ல நிறைய வேரியன்ஸ் வந்து இங்க காமிச்சு வச்சிருந்தாங்க. இது பாருங்க, ஒன் ஆஃப் த டாஜ் உங்களுக்கு கீழே அப்படியே இறங்கி ஏறுது பாருங்க. சஸ்பென்ஷன் வந்து வேற லெவல்ல காமிச்சிருந்தாங்க. கீழே வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸே இல்லாம கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஃபுல்லா ஏத்தி சூப்பரா வந்து காமிச்சிருந்தாங்க. ஒரு கார் ஷோ மாதிரி பண்ணியிருந்தாங்க. அடுத்து உங்களுக்கு ஃபெராரி, பிளாக் கலர் ஃபெராரி ஓப்பன் டைப்புங்க. உள்ள வந்து ஃபுல்லா ரெட்
ரெட் கலர் இன்டீரியர்ஸ்ல. இது வந்து உங்களுக்கு பேடல் ஷிஃப்ட், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஸ்டேரிங்கோட லெஃப்ட் அண்ட் ரைட்ல உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த கியர்ஸ்லாம் போடுற மாதிரி அந்த இது வச்சிருந்தாங்க. நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இதுவும் நம்மளுக்கு ஓப்பனாக இருந்தனால நம்ம வந்து ஃபீல் பண்ண தான் முடிஞ்சது. பட் ஆனால் உள்ளே போக முடியல, ஏன்னா டோர்ஸ் வந்து லாக் ஆயிருந்துச்சு. அடுத்து மெக்லாரனுங்க. எஸ், இந்த ஈவெண்ட்லேயே நான் சொல்றது உண்மையாலே ட்ராக் கார் ரேஸ் ட்ராக்குக்கு போற கார் ரேஸோட வண்டி அப்படின்னா நான் இது மட்டும் தாங்க சொல்லுவேன். ஏன்னா இதுதான் மெக்லாரன். வேற லெவல்ல இருந்துச்சு மெக்லாரன். உங்களுக்கு அந்த ஃபீலே வேற மாதிரி இருந்துச்சு. அந்த வண்டியோட டிசைன், அந்த ஏரோடைனமிக்ஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஏர் வென்ட்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வித் பிளாக் வித் ஹெல்லோ காம்போவா இருந்தனால சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு இந்த கார் ஈவெண்ட்ல பிடிச்சது அப்படின்னா இந்த மெக்லாரனை மட்டும்தான் நான் சொல்லுவேன். இந்த உண்மையிலே இந்த மெக்லாரன் கண்டிப்பா நான் வந்து இதை வந்து ஒரு டெஸ்ட் டிரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓனர்ஸ் கிட்டலாம் போய் பேசினேன். ஆனா வந்து ஸ்டில் வந்து அவங்க இல்ல, இது வந்து ட்ராக் காரு, இது வந்து சூப்பர் கார்ஸ், இது வந்து நாங்க வந்து டெஸ்ட் டிரைவ்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்க வேணா எங்களை அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. நான் முடிஞ்சா நான் வந்து இது நம்ம கார்ல ஃபுல் டூர் போட முடிஞ்சது அப்படின்னா இந்த காரை வந்து நான் வந்து நம்ம சேனல்ல வந்து ஃபுல் டூர் வந்து போட வந்து ட்ரை பண்றேன். இங்க பஹ்ரைன்ல உங்களுக்கு ஹம்மர் கிளப்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து நிறைய ஹம்மர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து ஏதோ ஈவெண்ட்ஸ்லாம் கலந்து அதுக்கான வந்து ட்ராஃபிஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அதை வந்து ஷோகேஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா திரும்பி உங்களுக்கு அந்த டாட் ஸ்டைல், பழைய ஸ்டைல்ல இருக்கிற ஒன் ஆஃப் த கார்ஸ் உடைய ரெட் கலர் கார்ஸ் தான் இது. இந்த கார்ஸ்ல நிறைய கார்ஸ் உடைய பேர் எனக்கு வந்து தெரியல. ஆனா நான் ஒன்னே ஒன்று விஷயம் மட்டும் இங்க வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பழைய கார்ஸ்லயும் உங்களுக்கு இன்ஜின் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே இருக்கிறது நிசானுடைய இன்ஜின், இல்ல டொயோட்டோவோட இன்ஜின், இல்ல வந்து உங்களுக்கு செவ்லரெட்டோட இன்ஜின். முக்காவாசி நான் பார்த்தது ஒன்று நிசானோட இன்ஜினா இருந்துச்சு, இல்ல செவ்லரெட்டோட இன்ஜினா இருந்துச்சு. உங்களுக்கு ரெண்டுமே தெரியும், நிசான் வந்து ஜப்பானோட கம்பெனி, செவி வந்து உங்களுக்கு வந்து அமெரிக்கன் கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனிஸோட இன்ஜின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு பழைய கார்ஸ் எல்லாத்துலயுமே இருந்துச்சு. அது நீங்க கேடிலகா இருந்தாலும் சரி, இல்ல வந்து நிறைய நான் சொன்ன மாதிரி அந்த டாஜ், இல்ல அந்த காலத்துல இருக்கிற அந்த பழைய ஸ்டைல்ஸ் கார்ஸ், எனக்கு அந்த கார் பேர்லாம் சரியாவே தெரியல, வாயிலே வரல, அந்த கார்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே இந்த ரெண்டு இன்ஜின்ஸ் தான் உங்களுக்கு சுத்தி சுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுவும் உங்களுக்கு வந்து நிசான் ஓஹெச்ஓ இன்ஜின் தான் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க வந்து இன்னொரு கார் போனீங்க அப்படின்னா இன்னொரு கார்ல வந்து உங்களுக்கு அந்த போனட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ளூ கலர் பாருங்க. அந்த ப்ளூ கலர் கார்ல உங்களுக்கு போனட்டை திறந்தோம் அப்படின்னா இது வந்து கார்பெட்டோட வண்டி. கார்பெட்ல வந்து ப்ளூ கலர் போனட்ல உங்களுக்கு ஃபுல்லா வந்து இந்த டெவில் மாதிரி டிசைன்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா இதுவும் வந்து ஸ்டில் இது வந்து ஒரு ஒன் ஆஃப் த நிசானோட இன்ஜின் அப்படின்னு தான் சொல்லும். இதுடைய சவுண்ட்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. இது பாருங்க, இன்டீரியர்ஸ்லாம் சூப்பரா லெதர்ல பக்காவா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்றோம். இது மட்டும் இல்லாம நார்மலான கார்ஸும் வந்து இங்க வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு எக்ஸாட்டிக் கார்ஸ் கியூல இருக்கு, இது வந்து ஏன் வந்து நார்மல் கார்ஸ்லாம் நிக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ். இந்த ஓனர்ஸ் எல்லாமே அவங்களுடைய கார்ஸை காலையிலேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்திருக்கிறவங்களுக்கு பார்க் பண்ணி நம்மளுக்கு வந்து ஷோகேஸ் பண்றதுக்கான அளவுக்கு அங்க வந்து உங்களுக்கு இடம் இல்லை, அதனால வந்து அவங்க வந்து ஷோகேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல நிறைய கார்ஸ்கள், எனக்கு பிடிச்ச கார்கள், எனக்கு வந்து தெரிஞ்ச கார்கள், அதே மாதிரி எனக்கு தெரியாத கார்கள், நம்ம வந்து டிவில பார்த்த காரு எல்லாமே வந்து என்னால வந்து கண்டிப்பா பார்க்க முடிஞ்சது. இதே மாதிரி ஈவெண்ட்ஸ் நம்ம ஊர்ல எங்கேயாவது நடந்துச்சு, இல்ல நீங்க இருக்கிற ஏரியால எங்கேயாவது நடந்துச்சு அப்படின்னா மறக்காம நீங்க கண்டிப்பா அந்த ஈவெண்ட்டுக்கு போய் பாருங்க. இதுல நான் வந்து பார்த்துட்ட பிறகு சில நிறைய ஓனர்ஸ் வந்து கார்ஸ் வந்து திரும்பி எடுத்துட்டு போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, ஒரு ப்ளூ கலர் கார் எவ்வளவு சூப்பரா போகுது பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி பஹ்ரைன்ல நடக்கிற நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு நம்ம போயிட்டு அதை பத்தியான வீடியோஸ் வந்து நிறைய வந்து நம்ம சேனல்ல போட்டுக்கிட்டே இருப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல்ல வர லேட்டஸ்ட் வீடியோஸ் எதுவுமே வராது. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் பட்டனை தட்டி விடுங்க. இதோட இன்னொரு அருமையான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.